வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி போன வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவங்க பேர் என்ன? Andrew. சரி, ஷவுட் அவுட் என்ன பார்த்தீங்கன்னா, ப்ளீஸ் மோர் அண்ணா ப்ரோ சேனல் இன்னும் வீடியோஸ்னு போட்டுக்குது. ஆமாம், அது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த சேனலுக்கு வந்து பாஸ்வேர்டு மறந்துட்டுக்கிறாங்க அண்ணா. அதனால அந்த சேனலுக்கு ஒரே ஒரு வீடியோ தான் இருக்கும். அந்த வீடியோ ஒரே ஒரு டாகிஸ் கல்யாணம்னு இருக்கும். அது அந்த டாகிஸ் கல்யாணம் தான் ஒரே ஒரு வீடியோ. நான் வந்து என்னோட அண்ணா சேனல் க்ரியேட் பண்ணவங்கள நான் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்கின் எப்படி நான் எப்படி புதுசாக எடுக்கிறது, மைண்ட் கிராஃப்ட் மாதிரி எப்படி நான் ஒடிக்கிற இடத்துல ப்ளஸ் மாதிரி வைக்கிறது, ரியல் லைஃப்பில் எப்படி விளாடுறது, பெரிய வீடு எப்படி கட்டுறதுன்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு விஷயம், நான் வந்து அப்போ அப்லோட் பண்ண ஃபஸ்ட்டு வீடியோவில் நாங்கள் தான் கட்டினோம், நம்புங்க கொஞ்சம், அது நாங்கள் கட்டினோம். ஆனால் இப்போ வந்து நேற்று தான் எங்கள் அண்ணா வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து இந்த ஆப் பற்றி எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னது எங்கள் அண்ணா தான் சொன்னாங்க எங்கள்கிட்ட. என்னதுன்னா எப்படி பெரிய வீடெலாம் என்னது அதை வச்சு தான் கட்டுறாங்க போல் எல்லாருமே. நான் தான் இருந்துச்சு அந்த ஆப்பு. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நான் வந்து இந்த வீடியோ எடுத்தேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். அது வந்து நேற்றே டவுன்லோட் பண்ணிட்டோம். அது எப்படிலாம் யூஸ் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து நான் உங்களுக்கு கற்று தர போகிறேன். அதுக்கப்புறமா என்ன சொல்ல போகிறோம்? அவ்வளோதானே. வீடியோ செட்டிங்ஸ் ஆமாம், பட்டன் சைஸ் ப்ரெஸ் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும் தானே? ஓகே, அதை பற்றிலாம் பார்க்கலாம். வேர்ல்டு ஃப்ளாட் பண்ணுறது சில பேர் தெரியாது. ஓகே, வந்து இப்போ நான் சொன்ன வரைக்கும் நான் எல்லாருக்கும் காமிப்பேன். ஃபஸ்ட்டு சைடுனா ஸ்கின் மாற்றிக்கலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்கின் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே தெரியாது, இங்கே இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ கிளிக் பண்ணிப்போம். என்னடா ஆச்சு? ஃப்ளாஷ் ஆச்சு இல்லை? நல்ல வேலை ஆச்சு. இப்போ நான் சொல்லித்தர பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் இது வந்து நான் காமிச்சிக்கிறேன். எல்லாருக்குமே வந்தால் இந்த இடத்த காலியாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த இடம் கிளிக் பண்ணுங்க. இருங்க, ஐயோ, இந்த இடத்த கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே வா, இல்லை நீங்கள் வா, இங்கே வா, இங்கே வந்து கிளிக் பண்ணி சூஸ் நியூ ஸ்கின் இந்த மாதிரி இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணுறா. இப்போ வந்து உங்களுக்கு என்ன இருக்குதோ அது கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ ஃபோட்டோஸ் கிளிக் பண்ணுவேன். இப்போ வந்து நான் அந்த இதுக்குள்ளே போய்ட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஒரே ஒரு நிமிஷம். ஓகே காய்ஸ், வந்து இதுதான் அந்த இது. இப்போ வந்து நான் காமிக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு ஆப் தேவைப்படுது, ஸ்கின் எடிட்டரு. அந்த ஆப் இருந்தால் தான் பண்ண முடியும் உங்களால். இந்த இதில் இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இந்த ரைட் சைடில் இருக்கிறது தான் நீங்கள் ஓகே பண்ணணும். இது வந்து இருக்குதுல்ல, ஏன்னா இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், குட்டியாக இருக்கும். இது கொஞ்சம் நல்ல நார்மல் சைஸு போல் இருக்கும். வந்து அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த ஸ்கின் கிடச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கின் தான் இது. ஆமாம், இப்போ இதை வச்சு விளாடுவோம். சரி, இப்போ வந்து அடுத்தது என்ன பண்ணணும்? ஆமாம், சொல்கிற பாருங்க. அந்த இருங்க, அந்த ஸ்கின் எடிட்டர் ஆப் வந்து நான் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தருவேன். அதை கிளிக் பண்ணி அந்த ஆப்புக்குள்ளே நான் எப்படி பண்ணணுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் எனக்கு அந்த ஆப் இல்லாததுனால நான் வந்து சொல்லலை. வந்து போட்டுக்கோம். இப்போ வந்து என்ன ஆப் ஆச்சுன்னா, பெஸ்ட் ஆக்ஸில் போயிடலாமா? பெஸ்ட் ஆக்ஸ்னா சரி, பெஸ்ட் ஆக்ஸ் போயிட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க, திரும்ப சொல்லித்தரேன். ஆமாம், அந்த வீடியோ தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சுல. நம்ம என்ன பண்ணோன்னா, எல்லா இடத்துல வச்சுருவோம். எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்? வயர் ராக்கெட் இருக்கு பக்கத்தில். ஆமாங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறது. ஒரு மாதிரி ஏதோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஒர்க்காக மேலே கட்டலடா. பார்த்து இன்னும் கட்டலையா? இன்னும் இப்படி தானே கட்டணும் ராக்கெட்லாம்.
சரி விட அதெல்லாம் தேவையில்ல. இந்த வீட்டில் நான் அதை வச்சு தான் ஆப் வச்சு தான் கட்டினேன். பாருங்கள், இந்த வீடு நான் அங்கே தான் கட்டினேன். இப்போ என்ன சொல்லலாம் நீங்கள்? இந்த நடுவில் ப்ளஸ் வருது அப்படின்னு சொல்லிடுறேன். இரு கிளிக் பண்ணி விடுங்க. இது இருக்கு இல்லைங்களே, அதுக்கு எப்படி வருதுன்னா பேக் கிளிக் பண்ணுங்க, ஆப்ஷன்ஸ் போங்க. 3வது 2வது அப்படியே சொல்கிறா. இந்த மூலையில் இருக்கிற 2வது அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி ஸ்பிளிட் கண்ட்ரோல்னு இருக்கும். இது வந்து ஆனில் இருக்குது, ஆஃப் பண்ணாது இருக்காது. இது நீங்கள் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஆஃபில் இருக்கும். இந்த மாதிரினா இந்த மாதிரி ஆஃபில் தான் இருக்கும். நீங்கள் வந்து அதை ஆன் பண்ணிக்கணும். இப்படி பண்ணி ஆன் பண்ணிங்கன்னா இப்போ நான் வந்து விளையாடி காமிக்கிறேங்க. இது இருக்குதா, நல்லா அது மாதிரி பண்ணேன். இப்போ அதே இதுக்குள்ளே போயிட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பேக் வந்துட்டு இல்லை இப்படி இருக்காது, இப்படி தான் இருக்கும். இப்படியே வச்சு விளையாடிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் பண்ணுறது. நிறைய பேருக்கு தெரியாது, எங்கள் அண்ணாக்கே தெரியாது. ஏதோ ஒரு அமுக்கி தெரிஞ்சிச்சு. என்னடா அடுத்தது வந்து ஜூமிங் சென்சிட்டிவிட்டி. இதெல்லாம் பட்டன் சைஸ் பார்க்குது. இது பட்டன் சைஸ் சின்னதாயிடுச்சா? பட்டன் சைஸ் பாருங்களேன். என்னடா இது உல்ட்டா ஆகுது பார்த்தீங்களா? தெரியும், இங்கே இருக்குது இது பட்டன். தரதான் உங்களுக்கு நான் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது. குட்டியாக இருக்கவங்க காமிக்கிறேன். தெரியுதா? அது மாதிரி இன்னொன்று இருக்கும். தெரிஞ்சுங்களா? இங்கே இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வந்து பட்டன் சைஸ் ப்ரெஸ் பண்ணிக்குவோம். அப்போ போல் நம்மளுக்கு அப்படி இருந்தால் தான் விளையாடுறதுக்கு பிடிக்கும். என்னன்னே தெரில. வந்து இதுவா, இதுதான் வந்து கம்மி பண்ணுறேன். இப்போ க்ளீனாக சுத்தம். நீங்கள் சென்சிட்டிவிட்டி ஃபுல்லாக வச்சிங்கன்னா ஆனால் குட்டியாக இருக்குது. பட்டன் கிளிக் பண்ணல, விளையாட மறந்து போயிட்டேன். ஆன் பண்ணிட்டு எப்பயும் போல் வச்சுக்கிறேன். பட்டன் சைஸ் இப்போ போல இருக்குங்க. இப்போ அடுத்தது உதாரணத்துக்கு நான் வந்து இப்போ இது காமிக்கிறேன். லாஸ்ட்ல போனோம், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு போயிட்டு உள்ள என்ன பண்ணுண்டா பாவுட்டன்னு இதோ. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இது இருக்கு இல்லைங்களா, அது கிளிக் பண்ணுங்க. இதா இதுதானே அந்த இடம்னால இது காமிப்பேன். என்னடா இது சொல்லணும், இது தெரியும். இங்கே பாரு, இப்படி இதுதாங்க. இதுலேருந்து இது வந்து நான் பாவு வந்து நார்மலில் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க இப்படி வரும். இப்படி பண்ணிங்கன்னா இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ ஃபுல் பேக் வச்சுக்கலாம். பாருங்கள், இதுதான் இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இப்படி கிட்ட வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து பேக் ஆப்ஷன் பண்ணி ஜூம் பண்ணி கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. இது க்ளீனாக வச்சுக்குவோம். க்ளீனாக வைக்கிறதுக்கு அப்படி அதுக்கு இல்லை. ஓகே, இதுதாண்டா இவ்வளோ தாண்டா ஆயிடுச்சு. ஓகே, மைக் கொஞ்சம் கிட்ட வச்சுக்கணும். ஓகேங்க, இது இப்படிதான் பண்ணுறது. மைக் பார்த்தீங்கன்னா எப்படி வீடு கட்டுறது. ஆமாம், இந்த மாதிரி வீடு எல்லாம் எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். சவுண்டு கொஞ்சம் மெதுமாக கேட்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா மைக் கிட்ட இல்லை. இப்போ க்ளீனாக கேட்கும். இப்போ வந்து எங்கள் அண்ணா நட்டா எனக்கு கை வலிக்குது, நீயே பேசுகிறாக்கா, தொண்டை வலி, தண்ணி குடிக்கிறேன். வந்துச்சு மேலே. இப்போ இந்த ஆப்பில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து ஆமாம், இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம்
என்னது இந்த தண்ணி குடிச்சிங்களா நீங்க பெட் வாட்ச் இடம் இது பெட் வாட்ச் இடம் இங்கே போயிட்டு பெட் வாட்ச் கிட்டே இருக்கும் எப்பா பார்த்தா தண்ணி குடிச்ச மாதிரியே இருக்கு என்ன பண்ணிருந்த ஆனால் இப்போ நான் காமிச்சிங்க பார்த்துட்டு எல்லாம் ஒன்று டூராடா இது காமிக்கிறதுக்கு சொல்லித்தாடா உங்களுக்கு சரி கொடுங்க நானே சொல்லி தரேன் சூப்பராக இருக்குடா எல்யூஷன் மாதிரி இருக்கு ஓகே சும்மா மேலே போவோம் ஏய் இங்க பாத்தியா அந்த இது இடி இதான் ரொம்ப ஹைட்டு பையனே இருக்க விட்டா உழுவோம் உளுமன் மட்டும் அவ்வளோ ஸ்பீடாக உழுது டிடிங் டிங் டிங் அந்த இடம் எனக்கு எப்படி போகுதுன்னே தெரியல அதனால மேலே பக்கமே போகும் தத்து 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 இப்போ என்ன பண்ண போறோம் என்ன பண்ண போறோம் எப்படி இந்த மாதிரி வீடு சீக்கிரமா கட்டுறது வீடு மாலை விருது மட்டும் வச்சு அழுத்த அப்படி போடுறன்னு என்னடா வெளியே பக்கம் வந்துட்டேன் டே என்னடா இப்படி பண்ணிட்டீங்க இங்க பாத்தியா எங்க இருந்து அப்படியே உழுவுற மாதிரியும் அந்த கீழே போற இந்த வீடு எடுத்தீங்கன்னா சீக்கிரம் டெஸ்டிங்காக அந்த வீடு வந்துட்டேன்டா ஐயோ இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்டிங்காக அந்த வீடு போட்டுக்கிட்டேன் ஆமா ஐயோ என்னடா இது கீழே சூப்பரான பேஸ் ஏய் இங்க இது சீக்ரெட் பேஸ் என்ன பண்ணுவீங்க ஏய் எவ்வளவு சீக்ரெட் பேஸ் இருக்கு பாத்தியா கேடி ஓ சீக்ரெட் பேஸ் தெரிஞ்ச சீக்ரெட் பேஸ் எல்லாருக்கும் தெரியும் போல இதுதான் ஷோவா கை கால்லாம் வலிக்குது போடா போடா குனிடா இப்போ வந்து வெளியே வச்சுன்னு போ இந்த தேவையில்லை இந்த வீடு மேலே போடா மேலே போடா ஓகே காய்ஸ் அடுத்தது வந்து எப்படி பெரிய வீடு கட்டுறதுன்னு பார்ப்போம் ஓகே அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஆப் தேவைப்படுது அது நெட்டு தேவைப்படும் அது மீனிங் என்னன்னா ஷார்ட் பேருக்கு மைன்கிராஃப்ட் ஓகே இப்போ வந்து இந்த ஆப்குள்ளே போயிட்டு கூப்பிட்றேன் உங்களை பாய் ஓகே காய்ஸ் வந்தாச்சு வந்து நான் உதாரணத்துக்கு இது ஃபோட்டோ காட்டல இல்லை நெட் இருந்துச்சுன்னா ஃபோட்டோ காட்டும் இப்போ வந்து கேஷ் ஸ்டில் வச்சுக்கோ ஆனால் இல்லை இல்லை வெஹிக்கல்ஸில் இப்போ நான் இதுக்கு எடுத்துக்கிறேன் ஒன்று நெக்ஸ்ட் கொடுங்க இப்போ நான் உதாரணத்துக்கு இப்போ இருக்கிற பெஸ்ட் ஆக்ஸ்குள்ளே போகிறேன் ஓகேன்னு கிளிக் பண்ணுங்க சரியாக வெளியே வருது பாரு வெளியே வந்துக்கிறேன் ஆமாங்க வெளியே க்ளீனாக வரலன்னா அப்படிதான் ஆகுமா நான் காமிக்கிறேன் இப்போ வந்து அப்படியே வெளியே போவோம் ஓகே காய்ஸ் வந்தாச்சு இப்போ வந்து எப்படி போனோம்னா உனக்கு சொல்லித்தர வேலைடா பாடுறா அப்படிதான் நான் காமிச்சேன் சொல்லித்தரலடா உங்களுக்கு எப்படின்னு ஓகே காய்ஸ் இப்போ வந்து இங்கெல்லாம் ஃபோட்டோ இருக்கும் நீங்கள் எதுனா எடுத்துக்கலாம் இப்போ நான் இது செலக்ட் பண்ணுறேன் ஹேர் பஸ்ன்னு போட்டுருக்குது அது கீழே பேர் போனோம் உள்ளே போங்க நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷன் இங்கே இருங்க இதில் சொல்லித்தரங்க பாருங்க இதில் எங்கே இருக்குதுல்ல அதை கிளிக் பண்ணிக்கோங்க இப்போ எதுனா இந்த உங்களுக்கு வேர்ல்டுங்க இருக்கும் நான் ஃபஸ்ட்டுங்கிற பெஸ்ட் ஆக்ஸ் சொல்ல போகிறேன் கிரியேட் ஆயிடுச்சு இப்போ வந்து பில்டுன்ற ஆப்ஷன் இருக்கும் அதை கிளிக் பண்ணிக்கோங்க அவ்வளோதான் வந்துடுச்சு வீடு இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் ஓகே காய்ஸ் இப்போ வந்து இதுக்குள்ளே வந்தாச்சு இப்போ வந்து இதுக்குள்ளே போய் நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க இப்போ வந்து இதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா எங்கே காணோம் தோ ஃப்ளைட் நான் இப்போ எடுத்துருந்து பாதி வேர்ல்டு எடுத்துச்சு நம்ம மேலே பண்ணி காட்டா மேலே காட்டுற மாதிரி காட்டும் பாதி என்னடா இது பிச்சிச்சு ஆமாங்க இப்படி கிழிச்சிச்சு ஓகே இப்போ வந்துச்சு பாருங்க பண்ணி பார்ப்போமா நான் சரியாக விலை நினச்சிருந்தேன்டா பட்டன் கிளிக் பண்ணி ஓகே என்னடா இது துரத்தி விடுது பாரு நம்மள என்னடா டி போடா வச்சுட்டு போவேன்டா நான் அப்படின்னா என்னடா இது ஓய் போடா டே ஒருத்தர் இது வேற நான் பொறுமையாக வர போகணுமா சாப்பிட்ற இடம் டைனிங் விஐபி விஐபி ஃப்ளைட்ரா ஃபர்ஸ்ட் கிளாஸ்
ஐயோ என்னோட இத்தனை ஜல்தி ஏறிட்டேன். இதுக்குள்ள போவோம். என்னது இது? இது நான் நார்மலா ஃப்ளைட் மூவ் பண்ற இடம் போலங்க. ஐ ஐ ஐ இந்த பட்டன் கிளிக் பண்ணு. கிளிக் பண்ணு. போலாமா? ஒரு மாதிரி சும்மா பண்ணோம். ஓகே போவோம். ஓகே நீங்க பார்த்துருப்பீங்க. அவ்வளோதானே, வேற எதுனா சொன்னோம்னா. ஓகே இதோட இன்ட்ரோ அவுட்ரோ எடிட் பண்ணுறதுக்கு போடுறதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆகும். போன ஐடியில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு வாட்டி சொல்லிடலான்டா. போன ஐடியில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வேறு வச்சுருந்தீங்க. தேங்க்யூ வெரி மச். என்னது நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பை. See you next time. டாட்டா.